இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த கொரோனாவை தடுக்கிறதுக்கான வழிமுறைகளில் முக்கியமானது வேது பிடிக்கிறது. இதை வீட்டில் உள்ள மூலிகைகளை வச்சு ரொம்ப சிம்பிளாக எப்படி வேது பிடிக்கலான்றதை இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். வேப்பலை, துளசி, கற்பூரவள்ளி இலை, மஞ்சள் இதை வச்சு நம்ம சிம்பிளான முறையில் எப்படி வேது பிடிக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கற்பூரவள்ளி இலை, துளசி, வேப்பலை, மஞ்சள் இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சிடணும். இப்போ மூடி வச்சிருவோம். மூடி வச்சிட்டா நல்லா கொதிச்சு வரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த மூடியை லைட்டாக திறந்துட்டு அந்த ஆவியை மட்டும் மூக்கில் வாயில் படுற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி காலையிலையும் சாயந்தரமும் டெய்லி நம்ம பண்ணணும். காலையில் போடுற வேதுவையே நம்ம ஈவினிங் கொதிக்க வச்சு அதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா இப்போ இருக்கிற கொரோனாவை ஈஸியாக நம்ம தடுத்துக்கலாம்.